இன்னைக்கு ஏரியா வேறு மாதிரி இருக்கு. ரோடே தெரிய மாட்டேங்குது. நம்ம ஏரியா இன்னைக்கு வெளுத்து வாங்குது. அப்பா ஜின்ன ஜின்ன ஜின்ன.
ஹாய் ஜி. கொடைக்கானல் காலையில் வேறு, இன்றைக்கி ஃபுல்லாக இப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இடமே தெரியாமல் இருந்துச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். இன்றைக்கி ஒரு 20-25 லைவ் பண்ணலாம். கொடைக்கானல் இன்றைக்கி ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும். இது நம்ம வீட்டிலேருந்து எடுக்கிறது. இதான் நம்ம வீடு. இந்த பால்கனி வியூ வேறு லெவலில் இருக்குது.